அஸ்ஸலாமு அலைக்கும். அல்சியா சேனல். இன்னைக்கு இஃப்தாருக்கு என்னது காட்டுறேன். இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கேன்னா, பப்ஸு, வடை, தம்மடை, பள்ளிவாசல் கஞ்சி, ஐஸ்கிரீம், வனிலா ஐஸ்கிரீம் வாங்கியிருக்கேன் இன்றைக்கி இஃப்தாருக்கு. அதுக்கப்புறம் நொங்கும் ரொம்ப நல்லது. இனி ஒவ்வொரு நாளும் அதனுடைய மருத்துவ இதை பற்றி நான் வீடியோவில் சொல்கிறேன். அப்புறம் பச்சை திராட்சை. இன்றைக்கி ஜூஸ் அடிக்கலை, இன்றைக்கி ஆரஞ்சு ஜூஸ் தான் பண்ணியிருக்கேன். பச்சை திராட்சையை அப்படி வச்சாச்சு. இது சைனா கிராஸு ஜெல்லி வச்சு அப்படி ஒரு ஃப்ளவர் மாதிரி பண்ணியிருக்கேன் பாருங்க. இது பப்பாளி பழத்தை கட் பண்ணி அதையும் ஒரு ஃப்ளவர் மாதிரி பூ மாதிரி பண்ணியிருக்கேன் பாருங்க. நம்ம குளுமையான ஆகாரம் தான் நோன்பு நேரங்களில் சேர்க்கணும். ஆரஞ்சு பழம், நொங்கு, பதநீர், அதே மாதிரி பழங்கள் தான் சேர்க்கணும். இன்றைக்கி ஆரஞ்சு ஜூஸாக அடிச்சிட்டேன். ஆரஞ்சு ஜூஸு அடித்தாச்சு. சாத்துக்குடி ஜூஸ் தான், ஆரஞ்சு தான். செந்தொல்வன் பழம், இது ரத்தம் நல்லா ஊறும் இந்த பழங்கள் சாப்பிட்டா. இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, பக்கத்தில் உள்ள பெல்லை கிளிக் பண்ணுங்கோ, அதிகம் பிரார்த்தனை பண்ணுங்கோ. நாளையோடு நமக்கு ரம்ஸான் முடியுது. இனி இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருஷம்தான். அல்லாஹ்விடம் அதிகமாக துஆ செய்யும். அஸ்ஸலாமு அலைக்கும்.